ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்ஆஸ் விளாக். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ஒரு குருவி கூடு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கஷ்டப்பட்டு டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து கட்டிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவரையே காட்டுறேன். நான் வந்துட்டார் திரும்ப. அவங்க அம்மா அங்கே பாருங்கள், இதான் அவங்க அம்மா. ஒரு குருவி கூடு கஷ்டப்பட்டு கட்டி முட்டையிட்டு அது உள்ள குஞ்சும் பொரிச்சிருக்கு. அதை நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். நீங்களும் வந்து பார்க்கலாம் வாங்க, உள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்களா, இதான் அந்த குருவி கூடு. இது உள்ளே இருக்கான். அந்தளவுக்கு கிளியராக இல்லை, லைட்டாக தெரியுதான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கையை வைக்கக்கூடாது, பார்க்குறேன். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குல்ல? இறங்கிடலாம் நம்ம, ஏன்னா அவங்க அம்மா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அங்கே பாருங்கள், மேலே உட்காந்து நோட் பண்ணிங்களா, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஓகே, நம்ம போயிடலாம். இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.